Hare Krishna, Kamalaji, audio, video clearer, Kama? Yes, Mataji, clearer. Thank you, ma. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வைப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு டே 12 சாப்டர் 12 படிக்க போறோம். இது சின்ன சாப்டர் தான், இது ரொம்ப குட்டி சாப்டர். ஆனா இருந்தாலும் சின்னதா இருந்தாலும் அதுக்குள்ள விஷயங்கள் நிறைய இருக்கு. தமிழ்ல ஒரு ப்ராபம் சொல்லுவாள், மூர்த்தி சின்னதா இருந்தாலும் கீர்த்தி பெரியதுன்னு. சின்னதா மூர்த்தி இருக்குனாக்க அது குட்டியோடு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு சில சமயம் பெருசா மூர்த்தி இருந்தாதான் விசேஷம்னு நினைச்சுக்கிறோம். கிடையாது, குட்டியா இருந்தாலும் அதுக்கு கீர்த்தி பெருசு. அந்த மாதிரி இது சாப்டர் சின்னதா இருந்தாலும் இம்பார்ட்டன்ட் பக்தி யோகால லாஸ்ட் சாப்டர். ஓகே, அத்தியாயம் 12ஓட பக்தி யோகா முடியுது. 7வது சாப்டர்ல ஆரம்பிச்சது, இன்னையோட பக்தி யோகா முடியுது. ஓகே, 20 ஸ்லோகம் இருக்கு. 20 ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம்ஸ் இதுல. ஓகே, அது பிரேயரோட கிளாஸ். இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள், அது படம் போடல இன்னைக்கு. ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற இதை பஞ்சதத்துவ மந்திரத்துக்கு உண்டான ஆச்சாரியால் படங்கள்லாம் போட்டிருந்தேன். இப்ப பிரேயரோட கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நாம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த் சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா சிவாசாதி கௌர பக்த பிருந்தா. ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சாலகாய சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் 12 பக்தி யோகம். அர்ஜுனனின் விசாரணை. அர்ஜுனனின் யார் சிறந்தவர், உருவவாதியா அல்லது அருவவாதியா? பக்தியின் படிநிலைகள், கிருஷ்ணரை நேசிக்கும் குணங்கள், இதெல்லாம் பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்துக்கு மொத்தமா ஓவராலா மேலோட்டமா சொல்றேன். அர்ஜுனனின் விசாரணை, உருவ அல்லது அருவ வழிபாடு 12.1 ஸ்லோகத்திலேயே வந்துடும். உருவ அல்லது அருவ வழிபாடு 12.2 7 வரைக்கும். உருவ அல்லது அருவ வழிபாடு கிருஷ்ண பக்தியின் மேன்மை, அதுவும் அதில் தெரிஞ்சிடும். பக்தியின் முற்போக்கு நிலைகள் 8 12 வரைக்கும். பகவான் கிருஷ்ணருக்கு பிடித்த குணங்கள். நேற்றுக்கு படிச்ச சாப்டர் 11 விஸ்வரூப தரிசனம். அர்ஜுனனுக்கு தெய்வீக பார்வையை வழங்கிய பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்சம் முழுவதும் விரிந்துள்ள தனது எல்லையற்ற ரூபத்தை காட்டினார். இவ்வாறாக அவர் தனது தெய்வீக தன்மையை தெளிவாக நிலைநிறுத்தினார். மேலும் அனைத்து அழகுடன் மனிதனை போன்று தோற்றமளிக்கும் தனது சுய ரூபமே மூல ரூபம் என்பதையும் விளக்கினார். தூய பக்தி தொண்டினால் மட்டுமே ஒருவரால் இந்த ரூபத்தை காண முடியும் அப்படின்னு நேற்றுக்கு படித்தோம். ஏன்னா யாராவது நான் தான் கடவுள் சொன்னாங்கன்னா அவ விஸ்வரூபத்தை காமி அப்படின்னு சொல்லி அவளை கேட்டாக்க அவளால் காமிக்க முடியாது. ஏன்னா விஸ்வரூப தரிசனம் ஒன்லி கிருஷ்ண பகவானால் மட்டும்தான் காட்ட முடியும். அப்படிங்கிறது அந்த இடத்துல உங்களுக்கு பூவையே போலி பகவான் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, அதே மாதிரி கோவர்தன மலையும் தூக்குங்கோ சுண்டு விரலால, லெஃப்ட் கையில சுண்டு விரலால கோவர்தனகிரியை, அந்த கிரியை 7 நாளைக்கு 7 பகல் 7 இரவு தூக்கிட்டு இருந்தார். அதுவும் யாராலையும் பண்ண முடியாது. ஸோ இந்த சாப்டர் 12க்கு முன்னோட்டம். பகவான் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் தூய பக்தி தொண்டு பக்தி யோகம் எனப்படுகிறது. ஆன்மீகத்தின் இறுதி இலக்கான தூய கிருஷ்ண பிரேமியை அடைவதற்கு இதுவே மிக உயர்ந்த மிக தகுதியான வழிமுறையாகும்.
இந்த உன்னத பாதையை பின்பற்றுவோர் தெய்வீக குணங்களை வளர்த்து கொள்கின்றார்கள். பக்தி யோகத்தின் கடைசி அத்தியாயம். பக்தி யோகம் தெரிந்து கொள்ள இதைவிட வேறு அத்தியாயம் இல்லை. மொபைல் போனில் சார்ஜ் இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? சிக்னல் கிடைக்கலன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி இந்த பக்தி யோகத்துல அது வேஸ்டா, அந்த மொபைல் சும்மா உள்ள தூங்க வேண்டியதுதான். அதே மாதிரி பக்தி யோகத்தில் நமக்கு சிக்னல் என்ன? நவவித பக்தி. அது இல்லைன்னா நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ ஈஸியஸ்ட் வே அது நவவித பக்தி வரணும். முதல்ல என்ன பண்ணும்? ஈஸியஸ்ட் வே சாண்டிங் த மகாமந்திரா. ஓகே. நிஷ்காம கர்ம யோகா. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. பக்தி தொண்டை எப்படி ஆரம்பிப்பது? முதலில் சாண்டிங், தென் அண்டர்ஸ்டாண்டிங் கிருஷ்ணா. முதல்ல சாண்ட் பண்ணணும். எல்லாரும் இன்னைக்கு எத்தனாவது சாப்டர்? 12வது சாப்டர். மினிமம் 12 ரவுண்டு எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும். 12 ரவுண்ட் பண்ணிட்டு 16வது சாப்டர்ல 16 ரவுண்டு முடிச்சிருக்கிறோம். முடிச்சுட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாக்க நமக்கே ஒரு கிருஷ்ணரை பத்தி ஒரு ஐடியா கிடைச்சிடும். அது வந்ததுக்கு அப்புறமா அவரும் நம்ம கிட்டக்க நெருங்கி வருவார். ஓகே. அது நெருங்கி வர சமயத்துல என்ன ஆகும்? நமக்கு கிருஷ்ணரை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க முடியும். அது நம்ம வெறுனே எல்லாரையும் ஏதோ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா அதே இப்படி அப்படி பார்த்துட்டு டிவியை பார்த்துட்டு அந்த மாதிரி சொல்லல. உட்காந்து சின்சியரா தான் சொல்ல. அந்த மாதிரி பண்றவாளுக்கு அவ அதுக்கு மேல எலிவேட் ஆகி பக்தியிலேருந்து மேல சுத்த பக்திக்கு போக முடியும். நிறைய பேர் போயிட்டு இருக்கா அந்த மாதிரி இருக்கு. ஓகேயா? So 12.1 படிக்கிறோம். Yes, Mataji. Om Shri Paramatma Namaha. Ath Dvadashodhyayah. Bhakti Yogaha. Arjuna cha evam satata yuktaye. Tvam paryusate echapyaksharam avyaktam tesham ke yoga vittamaha. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் அவதி பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அறிவு பிரம்மனை வழிபடுபவர்களா? 2 பேர்ல யாரு இது பக்குவமானவர்கள் கருதப்படுறார்? எப்போதுமே பக்தி தொண்டை பண்ணிட்டு இருக்காளா அவளா, இல்லாத அறிவு பிரம்மனை வழிபடுறவாளா அப்படின்னு அர்ஜுனன் உவாச்சனா அர்ஜுனன் கேள்வி கேட்கிறான். கிருஷ்ணர் தனது தனிப்பட்ட உருவம் அறிவம் மற்றும் விஸ்வரூபத்தை விளக்கிய கிருஷ்ணர் எல்லா வித பக்தர்கள் மற்றும் யோகிகளை பற்றியும் விவரித்துள்ளார். ஆன்மீகவாதிகள் பொதுவாக 2 பிரிவுகளாக பிரிக்கப்படலாம். அருவவாதிகள் ஒரு பிரிவினர், உருவத்தை வழிபடுவோர் மற்றொருவர். உருவத்தை வழிபடும் பக்தன் தனது முழு சக்தியுடன் பரமபுருஷனை சேவையில் தன்னை ஈடுபடுத்துகிறான். அருவவாதியும் தன்னை ஈடுபடுத்துகிறான். ஆனால் கிருஷ்ணருடைய நேரடி சேவையில் அல்லாமல் தோன்றாத அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் அவனை தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறான். பரமபுருஷனை பக்தி தொண்டில் மூலம் நேரடியாக வழிபடுபவர் உருவவாதிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அருவ பிரம்மன் மீது உள்ள தியானத்தில் தன்னை ஈடுபடுத்துவோர் அருவவாதிகள் எனப்படுவர். தனக்கு செய்யும் பக்தி தொண்டை சேர்ந்தது என்று கிருஷ்ணர் கூறுகிறார். நமக்கு முன்னாடி ஒரு சிலையை வச்சு அதை பார்த்துட்டு அது மேல நம்ம மனசை கான்சன்ட்ரேட் பண்ணி பக்தி தொண்டு பண்ணினா அதுதான் உருவவாதிகள். நம்ம உருவத்தை வச்சு வழிபடுறோம். ஓகேயா? அருவவாதிகள் உருவத்தை வைக்காத கண்ணை மூடின்னு மனசுக்குள்ள நம்மளே பண்ணி, அது எல்லாராலையும் அதை பண்ண முடியாது. அது சரியா வராது. இதுதான் கரெக்ட். உருவவாதிகள் தான் கரெக்ட். பரமபுருஷனை பக்தி தொண்டின் மூலம் நேரடியாக வழிபடுபவர் உருவவாதிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் தன்னை ஈடுபடுத்துவோர் அருவவாதிகள் எனப்படுகின்றார்கள். தனக்கு செய்யும் பக்தி தொண்டை சிறந்தது என்று கிருஷ்ணர் கூறுகிறார். பக்தி தொண்டுல லாஸ்ட் சாப்டர் பகவானை நினைச்சிட்டு செய்கிற காரியங்கள் எந்த பக்தி தொண்டா இருந்தாலும் பக்தி காரியங்கள்லாம் அதெல்லாம் ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறது. உன் மனதை என்னிடமே வைத்து புத்தியை என்னிடமே செலுத்துவாயாக. நீ என்னிடமே தங்கி விடுவாய், இதில் சந்தேகமே இல்லை. ஒருவேளை உன் மனதை என்னிடம் நிலைநிறுத்த முடியாவிடில் அபியாச யோகம் என்ற பயிற்சி முறையில் என்னை அடைய முயற்சி செய். அத்தகைய அபியாச முறையையும் உன்னால் செய்ய முடியவில்லை என்றால் எனக்காக கர்மாக்களை செய். எனக்காக கர்மங்களை செய்தாலும் சித்தி அடையலாம். இதையும் செய்ய முடியாவிட்டால் கர்மயோக முறையை பின்பற்றி மனதை கட்டுப்படுத்தி சகல கர்ம பலன்களையும் தியாகம் செய். நீ என்ன உனக்கு கர்மத்துக்கு பலன் கிடைக்குதோ எல்லாத்தையும் தியாகம் செய் அப்படின்னு சொல்றாரு. நல்லதா வந்தா மாத்திரம் நம்ம வச்சுக்கணும், கெடுதல்னா பகவான்கிட்ட கொடுக்கலாம். எல்லாத்தையும் தியாகம் செய்ய அப்படிங்கிறார். ஓகேயா?
ஸோ 12.1 வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. நவவித பக்தி என்னென்ன? ஸ்ரவணம், காது கொடுத்து கேட்கறது. மகாராஜ் பரீட்சித் மகாராஜ் தான் அதுக்கு எக்ஸாம்பிள். யாராவது சொல்றத கேட்டாலே போதும், நம்ம உட்காந்து படிக்க வேண்டாம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. கீர்த்தனம் ரெண்டாவது, சாண்டிங் இந்த ஹோலி நேம், சுகதேவ கோஸ்வாமி பாடியிருப்பார். மூணாவது ஸ்மரணம், ரிமெம்பரிங் த லார்ட், பிரகலாத் மகாராஜ். அப்புறம் நாலாவது பாத சேவனம், சர்விங் த லோட்டஸ் ஃபீட்ஸ் ஆஃப் த லார்ட் காடஸ் லக்ஷ்மி. ஓகேயா? அது. அப்புறம் அர்ச்சனம், வர்ஷிப்பிங் த லார்ட், ரித்து மகாராஜ். அப்புறம் ஆறாவது வந்து வந்தனம், ஆஃபரிங் த பிரேயர்ஸ் டு த லார்ட் அக்ரூரா. அதுக்கு. அப்புறம் தாஸ்யம், பிகமிங் த சர்வெண்ட் ஆஃப் த லார்ட் அனுமான். அடுத்தது சக்கியம்னா ஃப்ரெண்டு, கன்சிடர் லார்ட் டு பி த பெஸ்ட் ஃப்ரெண்ட், அர்ஜுனனுக்கு டியரஸ்ட் ஃப்ரெண்டு. அப்புறம் லாஸ்ட் ஒன் ஆத்ம நிவேதனம், கம்ப்ளீட் சரண்டர் டு த லார்ட். முழுக்க சரீரம் ஃபுல் பாடியும் கீழே விழுந்து நமஸ்காரம் பண்றான். அது யாரு? ஆம்பளைகள் தான் அப்படி பண்ணணும், ஜென்ஸ் தான் ஃபீமேல் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஃபீமேலுடைய மார்முகம் தரையை தொடக்கூடாது, அவ மட்டி போட்டுன்னு தான் நமஸ்காரம் பண்ணணும். இது சாஷ்டாங்க நமஸ்காரம் ஆண்கள் மட்டும்தான் பண்ணணும். ஓகே, அதுக்கு எக்ஸாம்பிள் பலி மகாராஜ். ஸோ 12.2 படிக்கும். Yes, Mataji. Sri Bhagavan Uvacha Maya Veshamano Yemam Nityayukta Upasate Shraddhaya Parayopetat Te Me Yuktatama Mata. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் என் வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். எவன் ஒருவன் தனது தனிப்பட்ட உருவத்தின் மீது மனதை நிலைநிறுத்தி பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் தன்னை வழிபடுகின்றானோ அவன் யோகத்தில் மிகவும் சிறந்தவனாக கருதப்பட வேண்டும் என்று கிருஷ்ணர் தெல்ல தெளிவாக அர்ஜுனனுக்கு விடையளிக்கிறார். ஸ்ரீ பகவான் வாச்சு. அர்ஜுனன் கேள்வி கேட்கிறான், உருவமா எதை பண்ணணும் சொல்லுங்க. அதுக்கு பகவான் வாச்சு, பகவான் சொல்றார், நீ தனிப்பட்ட உருவுல மனசை வச்சுக்கோ, நம்பிக்கையோட எப்போதும் என் வழிபாட்டில் ஈடுபட்டேன்னு அவதான் பக்குவமானவர்கள்னு நான் சொல்றேன் அப்படிங்கிறார். இந்த தோற்றமளிக்காததும் பலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்தும் சிந்தனை கேட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதுமான அசைவற்றதுமான பூரண உண்மையின் அறிவுத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு பொருள்களை கட்டுப்படுத்தி எல்லாரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றார்கள். அருவவாதிகள்லாம் சேர முடியாதுன்னு இல்லை, சேர முடியும். அவளுக்கு என்ன வேணும்? முக்கியமான தகுதி மனதை, புலன்களை, ஐம்புலன்களையும் நல்லா கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும். எல்லாரையும் சமநோக்கில் பார்க்கணும். ஒருத்தர் ஏழையா இருந்தானா அவனை ஒரு பார்வை, பணக்காரன் ஒரு பார்வை, அப்படி கிடையாது. எல்லாரும் சமம் தான் இருக்கணும். ஏன்னா எல்லாருடைய இதயத்திலும் ஆத்மாவும் இருக்கிறார், கூடவே பரமாத்மாவும் இருக்கிறார். ஜீவாத்மா, ஆத்மாங்கிறது ஜீவாத்மா, பரமாத்மாங்கிறது பகவான் இல்லையா? அதுவும் இருக்காது ஒவ்வொருவருடைய இதயத்திலும். அருவவாதினா என்ன? பக்தன் தான் அருவவாதி. அருவத்தின் மீது தியானம், புலன்களை கட்டுப்படுத்தணும், உபநிஷத்தின் மூலம் பிரம்மனை புரிந்து கொள்ளுதல், சம்ஸ்கிருதம் கற்றல், எல்லையற்ற உணர்வு, கடினமானது, கடவுளுடன் எந்த உறவும் இல்லை, நமது முயற்சியை சார்ந்தது, முழுமையற்ற உணர்வு, சத் அண்ட் சித் தான் கிடைக்கும். பக்தர் விக்கிரகத்தின் மீது தியானம் செய்வார்கள். புலன்களை ஈடுபடுத்துதல், நவவித பக்தியை பயிற்சி செய்வதன் மூலம் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளுதல், எளிமையானது, இயல்பானது, கடவுளுடன் நெருங்கிய உறவு, கிருஷ்ணர் தாமே பக்தரை விடுவிக்கிறார். முழுமையான உணர்தல்,
சத் சித் ஆனந்தம் முழுமையான உணர்வுகளை இதுல வந்து அருவவாதி சத்தன் சித்து தான் கிடைக்கும். இந்த சத் சித் ஆனந்த் 3 கிடைக்கும். சத் சித் ஆனந்தம். ஓகே, எஸ்மா 12.5 படிக்கும். क्लेशोऽधिकतरस्तेषाम् अव्यासक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखम् தேகவத்பிர்அவாப்யதே. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். ஓகே, சிந்தனைகளுக்கு எட்டாததும் தோன்றாதுமான பரமபுருஷரின் அருவத்தன்மையின் பாதையை பின்பற்றும் ஆன்மீகவாதிகள் ஞான யோகிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். தெருவில் தபால் பெட்டியை பார்த்துக்கிறோம். நமது கடிதங்களை அந்த பெட்டியில் போட்டால் செல்ல வேண்டிய இடத்திற்கு அது சிரமமின்றி போய்விடும். ஏன்னா அந்த லெட்டர்ல நம்ம என்ன பண்ணுவோம், ஓரத்தில் கார்னர்ல ஸ்டாம்ப் ஒட்டிருப்போம், கார்னர்ல ஸ்டாம்ப் ஒட்டிருப்போம், அப்புறம் நம்மளுடைய இது போட்டிருப்போம், அது என்ன கார்னர்ல ஸ்டாம்ப் ஒட்டிருப்போம், நம்மளுடைய அட்ரஸ் எழுதிருப்போம், ஃப்ரம் அட்ரஸ் எழுதிருப்போம், தூக்கி எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த அட்ரஸ் எழுதிருப்போம் இல்லையா. ஃப்ரம் அட்ரஸ் அண்ட் டூ அட்ரஸ் எழுதும். அதனால அது கரெக்டாக போகும். நீங்கள் அந்த லெட்டர் பாக்ஸ் வந்து ஒரு லெட்டர் பாக்ஸ் யூஸ்லெஸ்ன்னு வச்சுருக்கான், அது போஸ்ட் ஆஃபீஸே வேண்டான்னு வச்சுருக்கான். அதுக்குள்ளே போய் போட்டுட்டு நான் போட்ட லெட்டர் போயவே இல்லையே, நான் லெட்டர் போட்டு போச்சே இல்லையே அப்படின்னு சொல்லியிருந்ததில்ல, அர்த்தம் இல்லை. அதனால அந்த போஸ்ட் ஆஃபீஸால் ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கிற போஸ்ட் பாக்ஸுக்குள்ளே தான் நம்ம போடணும். நம்மளா ஏதோ ஒரு போஸ்ட் பாக்ஸ் வச்சுருந்தானா அதில் எல்லாம் போடக்கூடாது. புரியுதா? அந்த மாதிரி அருவத்துக்கும் உருவத்துக்கும் அதான் வித்தியாசம் சொல்றேன். ஆனால் ஏதாவது பழைய பெட்டியிலோ அல்லது போலி பெட்டியிலோ நமது கடிதத்தை போட்டால் அது போய் சேராது. அது போலவே அர்ச்ச விக்கிரகம் பரமபுருஷனின் ஒரு அவதாரம். இவ்வுருவத்தினையும் இறைவனது சேவையை ஏற்றுக்கொள்கிறார். அவர் சர்வசக்திமான், அனைத்து சக்திகளும் உடையவர். அது மாதிரி நம்ம இதுக்குள்ள போட்டோம்னா லெட்டர் பாக்ஸுக்குள்ள கரெக்டா போய் சேர டெஸ்டினேஷன். அந்த மாதிரி நம்ம உருவத்தை வழிபட்டாக்க நேரடியா நமக்கு இம்மிடியேட்டா ரிசல்ட் கிடைக்கும். பக்தி பயிற்சி உறுதியது. ஆரம்ப நிலை அளவுக்கு அதிகமான உற்சாகத்தோட வருவோம். புரியாத நிலை சில நேரம் உற்சாகம் இருக்கும், சில நேரம் அலட்சியமா இருப்போம். தடுமாற்ற மனக்கற்பனையால் செய்து சிறந்தது என்ற அனுமானம், தொடர் போராட்டம், பௌதிக ஆசை மற்றும் பக்திக்கு இடையில நம்ம பக்திக்கே முழுசும் போடுமா, பௌதிக ஆசையில் இருந்தா என்ன அப்படின்னு தொடர் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும். விரதங்கள் செயல்படுத்த முடியாமே, அதனால வீட்டுல ஒருத்தர் வந்து விரதம் பண்ணுங்கிறா, ஒருத்தர் பண்ணாதேங்கிறா. அந்த மாதிரி எடுத்த ஒரு நிலை தடுமாறுறது. மகிழ்ச்சியில் திளைத்தல், பௌதிக சுகம்போக வாழ்வில் மகிழ்வு, என்ன இதெல்லாம் பக்தி பயிற்சி. பக்தி சேவை எளிமையானது, எளிதானது. கிருஷ்ணரே பக்தரே விடுவிக்கிறார். எஸ் 6-7 படி. ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்யஸ்ய மத்பராஹ அனன்யேனைவ யோகேன மாம் த்யாயந்த உபாசே சாமஹம் சமுத்தர்த்தா மிருத்யுசாகராத் பவாமி ந சிராத் பார்த்த மய்யேஷித சேதசா. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி என் மீது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிரித்தாவின் மகனே அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுவதாக நான் இருக்கிறேன். பகவானை வணங்குறவாழ நான் எப்போதையும் காப்பாற்றி கொடுத்துருவேன். ஓகே, இந்த பக்கத்துல இருக்க பிக்சர்ல தண்ணியில ஒருத்தன் மூழ்கிட்டு இருக்கான். ஒரு பியோர் வைஷ்ணவா, கிருஷ்ணரை எப்போதும் 60 நாளையும் அவன் வணங்கி இருக்கிறவன்.
அவனுக்கு ஒரு ஆபத்துனா, தன்னுடைய பக்தனுக்கு ஆபத்துனா பகவான் கிருஷ்ணர் எங்க இருந்தாலும் ஓடி வருவார். கருடர் வாகனத்துல இருந்து வந்து அவனை காப்பாற்று. ஓகே. பிரேம பக்தியின் 5 ரசங்கள்: சாந்த பக்தி, தாசிய பக்தி, தொண்டு செய்யும் பக்தி, சாக்கி பக்தி, ஸ்நேக நிலை பக்தி, வாத்சல்ய பக்தி, பெற்றோர் நிலை பக்தி, மாதுரிய பக்தி, இனிய இல்லற அன்பு பக்தி. ஓகே, இது 5ம் தெரிஞ்சுக்கணும். பிரேம பக்தியில ஜட இருப்பிலிருந்து வெகு விரைவில் பகவானாலேயே விடுவிக்கப்படும் பக்தர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்று உறுதியாக கூறப்படுகிறது. தூய பக்தி தொண்டில் ஈடுபடுபவர் இறைவன் மிக பெரியவர் என்பதையும் ஜீவாத்மா அவருக்கு கீழ்ப்படிந்தவன் என்பதையும் உணரும் நிலைக்கு வருகிறார். ஜீவாத்மாவின் கடமை இறைவனுக்கு தொண்டாற்றுவது ஆகும். இல்லாவிடில் அவன் மாயைக்கு உட்பட வேண்டி வரும். பக்தியின் பிரேமை: ஸ்ரீ கிருஷ்ணரிடம் முழுமையான அன்பு, நிஷ்டை, நிலைத்த தன்மை, அனர்த்த நிவர்த்தி, பற்றுதலை அகற்றுதல். அப்புறம் பக்தி பயிற்சி பண்ணணும், சாது சங்கம் இருக்கணும், பக்தர்கள் சங்கம், அப்புறம் ஸ்ரத்தா, ஆர்வம். பக்தியின் நிலைகள். எஸ்மா 8 படிங்க கமலாஜி. மயேவ மன ஆதஸ்த்வ மயி புத்திம் நிவேஷய விஸ்வசி மய்யேவ அதவு ந சம்சயஹ. முழு முதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவியம் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயம் இல்லை. இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இது அனன்ய பக்திக்கு உண்டான ஸ்லோகம். அனன்ய பக்தினா என்ன? கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பவன் அவருடைய நேரடியான உறவில் வாழ்கிறான். எனவே அவனது நிலை ஆரம்பத்திலிருந்தே தெய்வீகமானது என்பதில் ஐயம் இல்லை. இறைவன் திருநாமத்திற்கும் இறைவனுக்கும் வேறுபாடு இல்லை. பக்தன் ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்யும் போது கிருஷ்ணரும் அவரது அந்தரங்க சக்தியும் அவரது நாவில் நடனம் ஆடுகின்றனர். கிருஷ்ணருக்கு உணவு படைக்கும் போது அந்த உணவுப் பொருள்களை நேரடியாக ஏற்றுக்கொள்கிறார். பிரசாதத்தை உண்ணும் பக்தன் கிருஷ்ணமயமாகிறார். ஓகே, ரொம்ப மனசை முழுக்க முழுக்க பகவான் மேல வச்சிருந்து முழு அறிவையும் ஈடுபட்டாக்க அவர்கிட்ட எப்போதுமே நம்ம கூடவே பகவான் இருப்பாருங்கிறதுக்கு சந்தேகமே இல்லை. ஓகே, எஸ் மேம். 12.9 படி. சித்தம் சமாதாத்தும் நோஷி மயி ஸ்திரம் அப்யாச யோகேன ததோ மாமிச்சாப்தும் தனஞ்சய. செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நீதிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் நிறுத்தி செய்வாயாக. பகவான் அடையறதுக்கு அது ஈஸியஸ்ட் வே அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறாரு. முதல்ல மனசை பகவான் மேல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. சரி, அது பண்ண முடியலையா, பக்தி யோகத்துக்கு என்னென்ன ஒழுக்க நெறிக்கிறது அதை ஃபாலோ பண்ணு. அதை பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்கா என்னை அடைவதற்கான விருப்பத்தை அது மூலியமா விருத்தி செஞ்சுக்கும் அப்படிங்கிறார். இந்த ஸ்லோகத்தில் பக்தி யோகத்தின் 2 வழிமுறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. முதல் வழிமுறை தெய்வீக அன்பினால் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரின் மீது பற்றுதலை உண்மையாக வளர்த்து கொண்ட நபர்களுக்கானது. அடுத்த வழி பரமபுருஷரின் மீது அத்தகைய திவ்யமான அன்பையும் பற்றுதலையும் உண்மையாக வளர்த்து கொள்ளாத நபர்களுக்கானது. பக்தி யோகம் புலன்களை தூய்மைப்படுத்துவதாகும். பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பயிற்சி செய்ய விரும்புபவன் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும். அதிகாலையில் இருந்து குளித்து விட்டு கோயிலுக்கு சென்று ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்ய வேண்டும். மலர்களை சேகரித்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். மலர்களை சேகரிக்கணும். நைவேத்தியத்துக்கு வேண்ட உணவுப் பொருட்களை சேர்த்து வைக்கணும் சமைக்கிறதுக்கு. தூய பக்தரிடமிருந்து பாகவதம், பகவத்கீதை இதை கேட்க வேண்டும்.
பக்தி யோக பயிற்சி எல்லாருக்கும் தேவை. இந்த மாதிரி அதை பிராக்டிஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது. ஆன்மீக பக்தி குருவின் பக்தி தொண்டின் சட்ட திட்டங்களை பின்பற்றணும். அதிகாலையில் எழுந்துக்கணும், கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செஞ்சுக்கணும், ஹரே கிருஷ்ணா மகாமது இப்ப சொன்னேனே அதே தான். விக்கிரகங்களுக்கு மலர்களை அர்ப்பணிக்கணும், விக்கிரகங்களுக்காக உணவு சமைக்கணும், அது பிரசாதத்தை ஏற்று மதித்தல். எதையுமே நம்ம சமைச்ச சாப்பாடை பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிட்டாக்க அது பிரசாதம். ஓகே, அது பண்ணாத நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா நம்ம பாவத்தை உண்பதற்கு சமம். தூய பக்தர்களிடமிருந்து பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்டது தகுதி அனைவரும் பயிற்சி செய்யலாம். இதுல என்ன பலன் கிடைக்கும்? இறை அன்பு உத்தரவாதம். எஸ்மா 10 படி. ஆப்யாசேயம் சமர்த்தோசி மத்கர்மா பரமோ பவ மத் அர்த்தம் கர்மாணி குர்வன் சித்திம் அவாப்ஸ்யசி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மற்றும் செயல்பாற்றம் கொள்வாய். இதெல்லாமும் பண்ண முடியல அப்படின்னாக்க பகவானுக்கா செய், எனக்காக செயல்படுவீர்களும். நீ பக்குவ நிலைக்கு வந்தறிவாய். பகவானுக்கு வந்து வச்சுக்கிற அவருக்கு ஒரு பில்டிங் கட்டி கொடுக்குறா இல்லையா, உட்காந்து நிற்போம். அந்த பில்டிங் கட்டுறா மேஸ்திரி எல்லாம் இருக்காது, அவள் எல்லாமும் பகவானுக்கு வேணுங்கிற காரியம் தான் பண்றாள். சர்வீஸ் தான், டிவோஷனல் சர்வீஸ் தான், சேவை தான் பண்ணி கொடுக்குறா. அதை பண்ணி கொடுக்கலாம். அந்த இடத்துல விக்கிரங்களா வைக்கிற இடத்துல தொடச்சி கொடுக்கலாம், பெருக்கி கொடுக்கலாம். பகவானுக்கு உட்காந்து நைவேத்தியம் பண்றதுக்கு வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் கட் பண்ணி அதை நறுக்கி அதை வேக வச்சு கொடுத்து பகவானுக்கு பிரசாதம் பண்ணி கொடுக்கலாம். எத்தனையோ வேலைகள் இருக்கு இல்லையா. எது ஒன்னால முடியுமோ அதை பண்ணி ஒவ்வொரு ஸ்டேஜ்ல இருந்தா நீயாவே உன்னை மாத்தின்னு வரலாம். ஓகேயா? பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பயிற்சி செய்ய இயலாதது கூட பக்குவ நிலைக்கு உயர முடியும். கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்தவர்களுக்கு உதவி செய்யலாம். கிருஷ்ண உணர்வு யாரெல்லாம் பிரச்சாரம் பண்றாலும் அவளுக்கு உதவி செய்யுங்க. உதாரணமாக, ஒருவன் வியாபாரம் செய்ய தங்கும் இடம், முதலீடு, உழைப்பாளிகள், ஒரு நிர்வாகம் அவனுக்கு தேவைப்படுகிறது. அதுபோல கிருஷ்ணருடைய தொண்டிற்கும் இவை தேவைப்படுகின்றன. பணம் இருந்தால் கோயில் கட்டுவதற்கு உதவி செய்யலாம், அல்லது புத்தகங்களை வெளியிடுவதற்கு உதவலாம். இவை இறை அன்பின் உயர்நிலைக்கு ஏற்றம் தர உதவியாக இருக்கும். முழு முதல் கடவுளுக்கு செய்யப்படுவதன் மூலம் பக்குவ நிலைக்கு உயர்வு பெற முடியும். அந்த செயல் எப்படி செய்வது என்பது 11வது அத்தியாயத்தில் சொல்லப்படுகிறது. 11.58 விளக்கப்பட்டது. கலிகாலே நாம ரூபே கிருஷ்ண அவதார நாம ஹைதே ஹய சர்வ ஜகத் விஸ்தார. இந்த கலியுகத்தில் பகவானின் திருநாமமான ஹரே கிருஷ்ணா மகாமந்திரமே பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாகும். இந்த திருநாமங்களின் உச்சரிப்பதாலேயே ஒருவன் பகவானுடன் நேரடியாக உறவு கொள்கிறான். அவ்வாறு செய்பவன் எவனும் நிச்சயமாக விடுதலை பெறுகிறான். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதம் ஆதி நிலையில 17.22 அப்படி சொல்லி பக்தி தொண்டிகள் ஏணிப்படிகள். எஸ்மா 12.11 படிக்கிறோம். अतः अप्यशक्ति कर्तुं मद्योगम् आश्रितः सर्वकर्म तत्यागं ततः कुरु तात्मवान्. ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலில் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய், ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். நீ என்ன பண்ணலாம்? ஒண்ணுமே உனக்கு பண்ண முடியாட்டாலும் இந்த மாதிரி சமூக பணி எல்லாம் பண்ணி கொடுக்கலாம். எல்லாரும் சமைச்சு வச்சிருக்கா இல்லையா, அதை எல்லாருக்கும் சர்வ் பண்ணி எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலாம். நாட்டு சமூக சேவை பண்ணலாம், தேசியத்துக்கு போய் சேவை பண்ணி கொடுக்கலாம், ஒரு நாட்டிற்காக தியாகம் பண்ணலாம். நிறைய வேலை இருக்கு நமக்கு பண்றதுக்கு. சக்காம கர்மா அதுதான். சமூகம் மற்றும் குடும்பம் மற்றும் கிராமங்களில் ஒருவன் கிருஷ்ண உணர்வின் செயலுக்கு ஆதரவு தர இயலாமல் இருக்கலாம். தனது செயல்களின் மூலம் சேர்த்து வைத்துள்ள பலன்களை நற்காரணத்திற்காக தியாகம் செய்ய வேண்டும். அதற்கான வழிமுறைகள் வேதங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. ஏதாவது நம்மளால ஆனது உதவி பண்ணிட்டு இருக்கிறோம். 12 படிக்கிறோம். यो हि ज्ञानम् अभ्यासात् ज्ञानात् ज्ञानं विशिष्य ज्ञानात् कर्मफलत्यागस्
தியாகாச்சாந்திர் அனந்தரம். இப்பயிற்சியினால் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகைய தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். ஓகே, மன அமைதி அடையிறதுக்கு ஈஸியா இருக்கலாம். பக்தி தொண்டில் இருவகை ஒன்று ஒழுக்க நெறிகளை கொண்ட வழிமுறை மற்றும் கடவுளின் மீதான அன்பில் முழுமையான பற்றுதல் கொண்ட வழிமுறை. கிருஷ்ண உணர்வில் அத்தகைய கொள்கைகளை முறையாக பின்பற்ற இயலாதவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்வது சிறந்தது. ஞானம் படிப்படியாக தியானத்தின் நிலைக்கு வழிவகுக்கும். பகவத்கீதையை பொறுத்தவரையில் நேரடியான வழிமுறையை வலியுறுத்தப்படுகிறது. பகவானின் அன்பு தொண்டுதான் ஈஸியா வழிபடுத்து. சனாதனன் கோஸ்வாமி யார்? அது யாரு சொல்றார்? சனாதன கோஸ்வாமி போய் சைத்தன்ய மகாபிரபுவின் பிரதான சீடர். சனாதனர் கௌடிய வைஷ்ணவத்தின் பக்தி பராமரித்தில் பல முக்கிய படைப்புகளை எழுதினார் மற்றும் பிருந்தாவனத்தில் செல்வாக்குமிக்க 6 கோஸ்வாமிகளில் மூத்தவர். அவர்களில் அவரது சகோதரர் ரூபா கோஸ்வாமியும் இருந்தார். ஓகே, இவர் தான் பில்வ மங்கள தாகூர். எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாட்டு உடையவனாக தனது மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இவர் எப்போதுமே பகவானுக்கு ஈடுபட்டிருக்கார். அதனால அந்த மாதிரி பக்தன் எனக்கு மிகவும் பிரியமான மம பிரியக, கிருஷ்ணருக்கு பிரியமானவன். எஸ்மா 15 नोद्विजते लोको लोकान्नोद्विजते चयः हर्षमार्षगैर् मुक्तो च मे प्रियः. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல் யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல் இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பக்தர்கள் எல்லாரிடமும் அன்புடையவன். பிறரை கவலைக்கு உள்ளாக்கும் விதத்தில் அவன் செயலாற்றுவது இல்லை. பக்தரை கவலைக்கு உள்ளாக்க யாராவது முயன்றால் அதனால் அவன் பாதிக்கப்படுவது இல்லை. கிருஷ்ண உணர்வில் மூழ்கியிருப்பதால் இப்பௌதிக சூழ்நிலையில் அவனை அசைக்க முடியாது. பௌதிக சூழ்நிலை அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே, இங்க பக்கத்துல இருக்கிறவர் யாரு? பில்வ மங்கள தாக்கூர். அவர் என்ன பண்ணார்? முதல்ல முற்பிறப்பில பில்வ மங்கள தாக்கூர் விஷ்ணு சுவாமி வைஷ்ணவ சம்பிரதாய ஆச்சாரியார். முற்பிறவில் கிருஷ்ண பக்தரா இருந்தார். பாகவத திருவிழாக்கள் பிரசாத விநியோகம் எல்லாம் பண்ணினார். அவர் கையில இருக்க காசு எல்லாத்தையும் செலவழிச்சிட்டார். எதுக்கெல்லாம்? பாகவத திருவிழாக்கள் கொண்டாடுவார், பிரசாத விநியோகத்துக்கெல்லாம் செலவழிச்சிருந்தார் எல்லா படத்தையும். அதனால கிருஷ்ணா சேவைக்காக இறந்த இளவரசி நகை எடுக்க முயற்சி பண்றார். ஒரு இளவரசி செத்து போயிடுறான். அவன் அப்பா கொண்டு போய் காட்டுல வச்சுட்டு அந்த இளவரசிய அவன் மேல நிறைய அவன் போட்ட நகையெல்லாம் அதை வச்சுட்டு வந்துடுறான். அதை எங்கேயாவது யாராவது தான் தூக்கி போவா இல்லையா? அவன் அப்பா அவன் இளவரசியோட நகைங்கிறதுக்காக அவளோட நகை அவளையே கொடுத்துட்டாங்க, போயிடுச்சிட்டான். இவர் போய் என்ன பண்ணார்? பில்வ மங்கள தாக்கூர் யாரோட தான் நமக்கு இப்போ கிருஷ்ணருக்கு சாப்பாடு போடணும், நைவேத்தியம் பண்ணோம், இப்போ நிறைய வேலை இருக்கு, நமக்கு பணம் செலவழிக்கிறதுக்கு இருக்கேன், அதை எடுத்துட்டு போய் வித்து எல்லாம் பண்ணலான்னு போய் எடுக்க போறேன். அங்க போய் அவர் எடுக்க போடுறோடனே குரல் கொடுக்குறாங்க இளவரசி, இதை எடுக்காதே அப்படின்னு. உடனே நீ போய் வீட்டுக்கு போ, எங்க அப்பாட்ட கேட்டு என்னோட கட்டியை கட்டுக்க ஒரு இது இருக்கு, ஒரு பாக்ஸ் இருக்கு, அதுக்குள்ள நிறைய பணம் இருக்கு, அந்த பணையை எடுத்துக்கோ அப்படின்னு. வீட்டுல போய் அப்பாட்ட சொல்றேன், இந்த மாதிரி என் பொண்ணு பிரியான்னு சொன்னா அதை தயவுசெய்து எடுத்து கொடுக்கணும். சரி சொல்லிட்டு அதை போய் எடுத்து அவர் கொடுத்துட்டார். பணம் பற்ற மறுபடியும் எடுத்து அதை செலவழிச்சு போட்டார். மறுபடியும் பற்றாக்குறை வந்துட்டு மீண்டும் நகையை எடுத்து, அதனால வீட்டில் இருக்கிற பணங்கள்லாம் தீர்ந்து போச்சு. மறுபடியும் நகையை எடுக்க வர இளவரசி அப்போ 2வது வட்டி எடுக்க வச்சேன், சாபம் போட்டுருக்கான். நீ மறுத்த ஜென்மம் உனக்கு ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கையாது. சிந்தாமணி பார்க்க மழை புயலில் சிந்தாமணியை பார்க்கறதுக்காக இவர் என்ன பண்றாரு? மழை புயல் எல்லாம் போய் பார்க்கிறார். சிந்தாமணி குருவாகி உபதேசம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அந்த கதை இது பெரிய டீட்டெயில் கதை இது. ஓகே, எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளில் இருந்து விடுபட்டவனாக
ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இங்குள்ளவர் அவர் என்ன குணங்களை காட்டினார்? இங்க இருக்கிறது, இந்த பக்கத்துல இருக்கிறது பிரகலாத் மகாராஜ் இல்லையா? அவனை அப்பா என்ன பண்றார்? அவனை போட்டு யானையோட காலால மிதிக்க வைக்கிறார். எல்லாத்தையும் அவருக்கு எல்லா விதமான துன்பங்களையும் கொடுத்திருக்கார். எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களகமானவே அமங்கலமானவே ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். இந்த சின்ன குழந்தை யானை காலால் மிதிக்க வைத்தா கூட அது ஒண்ணுத்துக்குமே பயப்படுது, தைரியமா உட்காந்து. இந்த படத்தில் உள்ள மற்றும் ஒரு காட்சியை கொடுக்கிறது. இது அம்பரீஷ் மகாராஜா. எஸ் கமலாஜி, சின்னதா ஷார்ட்டா சொல்லுங்க. அம்பரீஷ் மகாராஜா நான் நீங்க தான் இருக்கோம் மாதாஜி. அம்பரீஷ் ஆமா, இப்பதான் சரி சின்னதா சொல்லுங்க. யூடியூப்ல அம்பரீஷ் மகாராஜா ரொம்ப தூய பக்தர், ரொம்ப தூய. அவர் ஏகாதசி வரதெல்லாம் ரொம்ப தவறாம பண்ணுவார் அவர். அப்புறம் துவாதசிக்கும் அதை தவறாம பண்ணுவார். அதே மாதிரி துவாதசி அந்த கரெக்ட் பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாம் போட்டு நல்ல இதுவா பண்ணுவார்கள். ஒரு தடவை அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும் போது அந்த துர்வாச முனிவர் வந்துட்டார். அவர் தங்களோட வந்துட்டார். வாங்கோ அவரை ஜவிச்சு வாங்க சாப்பிடலாம் வாங்கிட்டு, இப்ப இல்ல நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் இதுக்கு நதிக்கு போயிடுறார், குளிக்கட்டு போயிடுறார். அங்க போனார். நீர் கோபத்துக்கு ரொம்ப பெயர் போனவர். அங்க போனார். அப்புறம் போயிட்டார். இப்ப இங்க அம்பரீஷ் ஏகாதசி விரதம் பண்றதை விட அந்த துவாதசில அந்த கரெக்ட் டயத்துல அந்த விரதத்தை முடிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்பதான் அந்த ஏகாதசி விரதோட பலனே கிடைக்கும். மந்திரிகள்கிட்ட கேட்டா மந்திரிகள் சொன்னா இல்ல நீங்க பரவாயில்ல என்ன பண்றது, இது நீங்க அவர் சொல்ற துர்வாச முனிவர் ரொம்ப கோபக்கர, பரவாயில்ல நீங்க டைம் போறதுக்குள்ள அந்த சாப்பிடலையே அப்படின்னு இவரு சரி அந்த டைம் நெருக்கி எடுத்து போக போறதுங்கனால மாத்திரை குடிச்சிடுறாரு. அது துர்வாச முனிவருக்கு அந்த தியானத்துல இருக்கும்போது அவருக்கு தெரிஞ்சு போட்ட வரும்போதே கோவத்தோட வர்றாரு. நீ எப்படி என்ன கூப்பிட்டு நீ அவமரியாதை பண்ணிட்டு என்ன மாதிரி நீ விரதத்தை நீ எப்படி முடிச்சிருந்த? அவர் எவ்வளவு சொல்லி பாக்குறாரு, ரொம்ப மரியாதையா சொல்றாரு இந்த மகாராஜா. பாரு நீங்க வந்துட்டு ஆயிடுத்து, அதனால நான் காத்து நிக்கேன். அவர் இந்த கோபத்துல அவர் இருந்து தண்ணி எடுத்து வீசிட்டு அதுல இருந்து ஒரு பூதம் கிளம்பிடுது. பூதம் கிளம்பி மகாராஜா அட்டாக் பண்றதுக்காக அது பண்ணிவிடுறாரு. அப்ப உடனே டக்குன்னு மேல நம்ம வைகுண்டத்துல இருக்க நம்ம கிருஷ்ண பகவான் இருக்காரு இல்லையா, அவருக்கு உடனே தெரிஞ்சு போயிடுது. அடடா போய் எப்படி யார நிந்திக்கிற சொல்லி சக்கரத்தை சக்கரத்தை விட்டு விடுற, அத நேரா வந்துட்டு துர்வாச முனிவர் தாக்கறதுக்கு போறது. அவரா வந்துட்டு ஐயோ நம்ம பண்ணிட்டோம், நம்ம இவரோட நல்ல கிருஷ்ணரோட தூய பக்தராச்சே புரியுது. நேர ஓடுறாரு அவர், இந்த ரெண்டு ஓடுறாரு ஒவ்வொரு இடமா. அப்புறம் இந்த ரெண்டு போறாரு, முடியாது பிரம்மாட்ட போற, அவரு எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்க இது பொண்ணு போறாரு. அவரு சொல்ற எனக்கு இத இது பண்றதுக்கு உங்களை காப்பாத்த இந்த இதுல சக்கத்தையும் காப்பாத்த சக்தி இல்லைன்ட்டு நீங்க போங்க அப்படிங்கிறார். நேர ஸ்ரீமன் நாராயணே சரணடைறார். அவர் சொல்ற எனக்கும் நான் அந்த சக்கரத்தை விட்டாச்சு, நீங்க நேரம் அம்பரீஷ் மகாராஜ் அவர் தானே அங்கிட்டு போய் அவர்கிட்டே சரணடைவோங்கிறார். இப்ப நேரம் அம்பரீஷ் மகாராஜ் நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், உங்களோட பக்தியோட மகிமை தெரிஞ்சுக்காம நான் கூட பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுக்கோ சரணடைஞ்ச உடனே அப்பதான் இந்த சக்கரம் சுதர்ஷன் சக்கரம் போயிடுது. இப்ப இந்த இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுனாக்க அந்த கதையில இருந்து பகவான் கிருஷ்ணர் தூய பக்தர்களை எப்போதும் மாட்டார், அவர் கூட இருந்துட்டே இருப்பார். அவரை நம்ம பக்தி பண்றதை விட அவளோட பக்தாக்களை தான் நம்ம எப்போதுமே நிந்திக்கப்படாது. கிருஷ்ணனோட பக்தாக்களை நம்ம அவள்கிட்ட எப்போதும் மரியாதையோட இருக்கணும். அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணமா. ஹரே கிருஷ்ணமா. தேங்க்யூமா. தூய பக்தன் பக்தி தொண்டின் கொள்கைகளுக்கு புறம்பானவற்றை செய்வதற்கு முயல்வதில்லை. உதாரணமாக பெரிய கட்டிடத்தை கட்டுவதற்கு பெரும் சக்தி தேவை. அத்தகு தொழில் பக்தி தொண்டின் முன்னேற்றத்தை அடைவதற்கு உதவாது என்றால் பக்தன் ஈடுபடுவது இல்லை. இறைவனுக்கு அவன் ஒரு ஆலயம் கட்டலாம், சொந்த உறவுகளுக்காக பெரிய வீட்டினை அவன் கட்டுவது இல்லை. எல்லா விதமான பாவ செயல்களின் பார்வைக்கு அவன் அப்பாற்பட்டவன். முழு முதற் கடவுள் திருப்திக்காக எந்த
எந்தவித அபாயத்தையும் சந்திக்க அவன் தயாராக உள்ளான். பக்தி தொண்டில் எந்த தடங்களும் கிடையாது. அத்தகு பக்தன் கிருஷ்ணருக்கு மிக பிரியமானவன். பக்தன் எல்லாவித தீய தொடர்புகளிலிருந்தும் எப்போதும் விடுபட்டுள்ளான். சில சமயங்களில் ஒருவன் புகழப்படுகிறான், சில சமயம் இகழப்படுகிறான். இது இயற்கை. ஆனால் இயற்கை, செயற்கை, புகழ்ச்சி, இகழ்ச்சி மற்றும் இன்ப துன்பத்திற்கு பக்தன் எப்போதும் அப்பாற்பட்டவன். அவன் மௌனமானவன். மௌனம் என்றால் பேசக்கூடாது என்ற அர்த்தம் அல்ல. மௌனம் என்றால் அபத்தமானவற்றை பேசக்கூடாது என்பதுதான் அர்த்தம். ஓகே, மௌனமாக எதை கண்டும் திருப்தி கவலைப்படாமல் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவனும் அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அந்த மாதிரி இருக்கிற மனுஷன் எனக்கு ரொம்ப பிரியமானவங்கிறார். ஓகே, எஸ் 20th ஸ்லோகம் படிங்க கமலேஷ். ஓகே மேடம். ஏமாமிருதம் இதம் யதோக்தம் பர்யுபாசத் ஸ்ரத்ததானா மத்பரமா பக்தாஸ்தேதீவ மே பிரியாஹ. ஏத்து பக்தி தொண்டி என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். இங்க பக்கத்துல இருக்க பிக்சர்ல பார்த்தோன்னா சுதாமாவும் அவ ஒய்ஃபும் இருக்கா. சுதாமா வந்து இவ என்ன எடுத்துன்னு போறாரோ அவர் வாங்கி வச்சு அவர் கையில இருந்து வாங்கி வச்சு சாப்பிடுறார். அவருக்கு காலை கழுவி விடுறாரு, எல்லாமே பண்றாரு. இந்த ஸ்லோகத்துக்கு 12.20க்கு ஏற்ற இது கதை. பக்தி தொண்டினும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். பகவத்கீதையின் நடுவில் உள்ள 6 அத்தியாயங்கள் விவரிக்க உள்பட்டுள்ளபடி பக்தி தொண்டே மிக உகந்ததாகும். இறைவனின் கருணையால் அனைத்தும் தானாகவே கிடைக்கும். இது உயர்ந்ததுங்கிறோம். ஏன் இதை லாஸ்டா வச்சுக்கல, செகண்ட் பார்ட்டா வச்சிருக்கான்னு கேட்டாங்க. லாஸ்ட் பாட்டு ஞான யோகம் புரியணும்னா நமக்கு கர்மயோகம் தெரிஞ்சு பக்தி யோகமும் தெரிஞ்சாதான் நம்மளால கர்மயோகத்தோட கண்டினியூட்டியை பண்ண முடியும். ஓகேயா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் முன்னாடி பக்தி யோகம் படிச்சிடும். ஆனா அல்டிமேட் கோல் என்ன? பக்தி யோகம் தான். இது அதே தான் இப்போ படித்தோம். அதாவது இது வந்து ஹையர் பிளானட்ஸ், மிடில் பிளானட், புவர் லோக்கா நம்ம இருக்கிறது தான். அப்புறம் லோயர் பிளானட்ஸ் அத்தலை, வித்தலை, சத்தலை, சுத்தலை, தலாத்தலை, மகாத்தலை, தசாத்தலை, பண்ட், பாத்தாலை. ஓகே, இதை நமக்கு தெரியறதுக்காக இந்த சாப்டர் போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. அதாவது நவவித பக்திக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று எக்ஸாம்பிள் போட்டிருக்கேன். அப்புறம் இன்டர்நேஷ்னல் சொசைட்டி ஆஃப் இது இஸ்கான்ல வந்து இந்த மாதிரி லைஃப் மெம்பராக வாங்கிக்கோங்க. லைஃப் மெம்பராக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் அங்கே இருக்கிற கோயிலில் போய் 2 நாளைக்கு தங்கிக்கலாம். முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து 35,000 ரூபா நம்ம பணம் கட்டணும். அதை ஒரே டைமாக கட்டணும்னு அவசியம் இல்லை. 1 வருஷம் அதை இழுத்து இதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டலாம். அதனால இது ரொம்ப விசேஷமானது. இது எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண முடியுது. ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. பக்தி தொண்டே தலை சிறந்தது. பக்தி தொண்டின் ஏடிப்படிகள் கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாற்றும் குணங்கள். ஓகே, மின்சாரம் துண்டிக்கப்பட்ட பின் விளக்கு பார்ப்பதற்கு கவர்ச்சியாக தோணும். அதனால என்ன பிரயோஜனம்? வீட்டில் நல்லா ஒரு அழகாக சாண்டிலியர் வச்சிருக்கேன், ஆனால் அதில் லைட்டு போடலைன்னா என்ன பிரயோஜனம்? அதனால நமக்கு வந்து நம்ம உலகத்துல நல்ல பிரமாதமா வாழ்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா நமக்கு பகவான் தான் என்னன்னு தெரியாது. அப்படி வாழ்ந்துக்கிறதுனால எந்த விதமான பலனும் இல்லை. ஆன்மீகத்துல ஒரு விதமான பலனும் இல்லை. ஓகே, இதோட இந்த சாப்டர் முடிச்சுக்கிறேன். பாஞ்சா கல்ப ரூபசேச்ச கிருபா சிந்துபியை வச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு நிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே யோகோ நாம